ஹரியோம் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்லேருந்து டிஎன்பிசியில் கேட்கக்கூடிய திருநெல்வேலி சீமையும் கவிகளும் என்ற தலைப்பை பற்றி பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம திருநெல்வேலி என்ற தலைப்பை பற்றி பார்த்துட்டோம். இப்போ இது நெக்ஸ்ட்டு டாபிக். இது தேசிக விநாயகனாக பிறந்த ஊர் கன்னியாகுமரி பக்கம். அவர் நாஞ்சில் நாட்டில் பிறந்தவராக இருந்தாலும் அவர் தமிழை கற்ற இடம் திருநெல்வேலி நகராகும். கோயில்பட்டியிலிருந்து கிழக்கே பாரதியாரின் எட்டயபுரம் இருந்தது. இங்கே 200 வருடத்துக்கு முன்பு இருந்த கடிகை முத்துப்புலவர் வெங்கடேஸ்வர எட்டப்ப ராஜாவை பற்றி பல பாடல்கள் பாடியுள்ளார். மணியாச்சியிலிருந்து 7-8 மைல் தூரத்தில் தாமிரபரணி நதியும் சிற்றாரும் கலக்கிற இடமான சீவலபேரி என்கிற முக்கூடல் உள்ளது. முக்கூடல் பள்ளு என்பது பிரபந்தம். ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்றுதே கூறி என்ற பாடல் மூலம் குடியானவர்களுக்கு மழை பெய்யாமல் இருந்த இடத்தில் மழை பெய்தால் இருக்கும் மகிழ்ச்சியை குறிக்கிறது. குடியானவர்களுக்கு இடி முழக்கம்தான் சங்கீதம், மின்னல் தான் நடனம். 300 வருடத்துக்கு முன்பு மதுரையிலிருந்து பலப்பட்டடை சொக்கநாத புலவர் நெல்லையப்பர் கோவிலில் உள்ள காந்திமதியை தரிசனம் செய்தார். திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூருக்கு போகிற வழியில் ஆற்றுக்கு வடகரையில் உள்ள ஸ்ரீ வைகுண்ட பெருமாளை பற்றி பிள்ளை பெருமாள் பாடியுள்ளார். ஆற்றுக்கு தென்கரையில் நம்மாழ்வார் பிறந்த இடமான ஆழ்வார் திருநகரி உள்ளது. ஆழ்வார் திருநகரிக்கு திருக்குருகூர் என்று பெயர். நம்மாழ்வார் 1000 தமிழ் பாட்டை, அதாவது திருவாய்மொழி அதற்கு பேர், இயற்றியுள்ளார். 2000 வருடத்துக்கு முன்பிருந்த முத்தொள்ளாயிர ஆசிரியர் பொற்கையில் உள்ள முத்துக்கள் மேற்கே ரோமாபுரி கிரேக்க தேசம் முதல் கிழக்கே சைனா வரை அனுப்பப்பட்டது என்று பாடுகிறார். காயல்பட்டினத்தில் 250 வருடத்துக்கு முன்பிருந்த சீதக்காதி என்ற பெரிய வணிகர் கப்பல்கள் மூலம் பெரும் திரவியம் ஈட்டி அதை புலவர்களுக்கும் கொடையாக கொடுத்தார். அவர் இறந்தபோது நமச்சிவாய புலவர் என்பவர் பூமாதி இருந்தேன் புவிமாதி இருந்தேன் இப்பூதளத்தில் சீமான் இறந்திட்ட போதே புலமையும் செத்ததுவே என்று பாடுகிறார். திருப்புகழ் பாடிய அருணகிரிநாதர் திருச்செந்தூரில் உள்ள நந்தவனங்களில் ஏரி நீர் கொட்டி கிடப்பதால் செயல் மீன்கள் துள்ளி குதிக்கின்றன என்று பாடுகிறார். தேங்க்யூ கைஸ். நெக்ஸ்ட் பார்ட் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். தேங்க்யூ.